Hi friends, welcome to Tamil Tech News. இன்னைக்கு நம்ம வந்து Hitachi AC Remote Control பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆல்ரெடி இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ சப்போஸ் இந்த ஆப்பை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலிமா நீங்கள் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு காமிக்கும். அதில் போய்ட்டு ஓகே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லோடிங் ஆப்ஷன், அதுக்கப்புறம் அப்டேட்டிங் ஆப் அப்படின்னு காமிக்கும். இந்த ஆப் அப்டேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான Hitachi AC ரிமோட் மாடல்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். உங்களோட எக்ஸாக்ட் ஏசி ரிமோட் மாடலை நீங்கள் டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதில் போய்ட்டு நான் இந்த இதை டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். இதில் போனீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் அப்படின்னு காமிக்கும். அதுக்கப்புறம் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏசி வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ரிமோட் மாடல் வந்து ஓப்பன் ஆகிடும். இது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களோட மொபைலில் வந்து உங்களோட ஏசிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பவர் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆனில் இருக்க ஏசி ஆஃப் ஆகும், ஆஃபில் இருக்க ஏசி வந்து ஆன் ஆகும். ஸோ அது மூலிமா இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனில் ஐஆர் சென்சார் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஐஆர் சென்சார் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்பை வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இஃப் சப்போஸ் ஐஆர் சென்சார் இல்லை அப்படின்னா இந்த சைட் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே போனீங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் ஐஆர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்பை வந்து உங்களோட மொபைலில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தமிழ் டெக் நியூஸ்.